அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முக்கியமாக நான் சீனா சம்பந்தமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். குறிப்பாக சீனாவில் மிகப்பெரிய போராட்டம் ஜி ஜின்பிங்க்கு எதிராக. இதனால் வரைக்கும் இப்படி போராட்டம் வெளிப்படையாக மெயின்லேண்ட் சைனாவில் நிகழ்ந்ததே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பார்த்துடலாங்க. அதற்கு முன்னாடி இந்திய பெருங்கடலில் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நிகழ்ந்து இருக்கு. பனிப்போர் யாருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கிடையாது. இந்த இடத்துல இந்தியன் ஓஷன் ரீஜனை பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கு முதன்மையான எதிரியே இந்தியா தான். இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனை பார்த்து சீனா அவ்வளோ கடுப்பாகிறாங்க. இந்தியா ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறானே, நம்மளுக்கு அப்படி ஒரு இடம் அங்கே கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நிறையா விஷயங்களை இந்தியாவுக்கு எதிராக சீனா செய்வதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போது சீனாவுக்கு என்ன ஒரு பெரிய இரிட்டேஷனாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய முள்ளா எது இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் தான். ஸோ நம்ம நிறையா விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் அந்தமான மையமாக வச்சு நம்ம செஞ்சு வந்துட்டுருக்குறோம். ஸோ அதை நியூட்ரலைஸ் பண்ணும் விதத்தில், அதை மட்டுப்படுத்தும் விதத்தில் நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சீனா ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு வந்துட்டுருக்காங்க. சீனா அந்தமானில் இருக்கக்கூடிய, அந்தமான்லேருந்து வரக்கூடிய அவங்களுக்கு அது நெகட்டிவ் எஃபெக்ட், ஓகேவா, அதை சரி செய்யும் விதத்தில் கம்போடியாவில் மிகப்பெரிய மிலிட்ரி பேஸை டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தி. அங்கே நிறையா ரேடார் டெப்ளாய் பண்ணுறது, ரேடார் இன்ஸ்டால் பண்ணுறது, அப்புறம் மிசைல்ஸ் டெப்ளாய் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான காரியங்கள்லாம் வரும் காலத்தில் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக சீனா போர்க்கப்பல் கம்போடியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நேவி பேஸை பயங்கரமாக பயன்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது கம்போடியாவில் இருக்கக்கூடிய பேஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவுக்கு ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனுக்குள்ளே நுழைவதற்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எதனால் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸை பார்த்து சீனா பயப்படுறாங்க? முதல் முக்கியமான விஷயம், அந்தமானில் நம்ம பிரம்மோஸ் மிசைலை நிறையா டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் பார்த்து சீனா பயங்கரமாக பயப்படுறாங்க. அங்கே நம்ம லேண்ட் பேஸ்ட் வேரியண்ட்டையும் சோதனை பண்ணியிருக்கிறோம், ஷிப் பேஸ்ட் வேரியண்ட்டையும் நம்ம சோதனை பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் ஐஎன்எஸ் அரிஹாந்த் நாளைக்கு சீனா மேலே ஒரு முக்கியமான பெரிய இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் K4 மிசைலை தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மிசைலை நம்ம அந்தமான் ஐலாண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் நம்ம லான்ச் பண்ணுவோம். ஸோ அந்த ஈஸ்டர்ன் சைட்லேருந்து மெயின்லேண்ட் சைனா ரொம்பவே பக்கம். K4 மிசைலோட ரேஞ்ச் 3500 கிலோமீட்டர் இருக்கலாம். ஆனால் அது அக்னி மிசைலினுடைய ஒரு வேரியண்ட்டுனால நான் அதை ICBM அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ அதனால நம்மளுக்கு அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் மிகவும் ஒரு முக்கியமான லொக்கேஷன் இருக்கு. நம்மளுடைய சப்மரைன் கூட அந்த இடத்த தான் பயங்கரமாக பயன்படுத்தும் அப்படின்றது நான் சொல்ல வர்றேன். அடுத்து நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக அந்தமானில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியை பயங்கரமாக பயன்படுத்தும். இப்போ செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு திருப்பியும் ஆக்டிவாக அதனுடைய ஆப்ரேஷன்ஸை ரெஸ்யூம் பண்ண போகுது கூடிய விரைவில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முழுக்க ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாவை ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷன் சைடு தான் டெப்ளாய் பண்ணுவாங்க. குறிப்பாக அந்தமான ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அது ரொம்பவே ஆக்டிவாக பேட்ரோலிங்கில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டாவது விஷயம். ஒன்று நம்மளுடைய நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் அந்தமான் பக்கம் இருக்கிறது. அடுத்து நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் அந்த மலாக்கன் ஸ்ட்ரெயிட்டை ஒட்டி இருக்கிறது. மூணாவது அந்த இடத்துல நம்ம பிரம்மோஸ் மிசைலை பெரிய அளவுக்கு டெப்ளாய் பண்ணியிருக்கிறது. இது எல்லாமே சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. இப்போ பாருங்கள், இந்த டிசம்பர் 1 நான் நினைக்கிறேன், இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம அடுத்து ஒரு பிரம்மோஸ் மிசைலை அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ்லேருந்து நம்ம சோதனை பண்ண போகிறோம். அதனுடைய ரேஞ்ச் மினிமம் 450 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷத்துலேயே நம்ம நிறையா முறை பிரம்மோஸ் மிசைலை அந்தமான் ஐலாண்ட்லேருந்து நம்ம சோதனை பண்ணிட்டோம். பிப்ரவரி மாதம் சோதனை பண்ணியிருக்கிறோம். மார்ச் மாதம் ஷிப் பேஸ்ட் வேரியண்ட் சோதனை பண்ணாங்க. ஏப்ரல் மாதம் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைல் சோதனை பண்ணாங்க. அதனுடைய ரேஞ்செலாம் கண்டிப்பாக 600 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்மளுடைய அந்த பவரை காட்டுது, நம்ம எந்த அளவுக்கு ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீனா இந்தியாவுக்கு எதிராக நிறையா வேலைகளை செஞ்சு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல் இந்திய பெருங்கடலை மையமாக வச்சு சீனா செய்யணும்னு நினச்சது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த அரசியல் விஷயத்துக்கு நான் வர்றேன். இந்தியன் ஓஷன் ரீஜியன் ஃபோரம் அப்படின்ற ஒரு ஃபோரம் சைனா கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபோரம், அந்த கூட்டமைப்பினுடைய முதல் மீட்டிங்கை நவம்பர் 21 நடத்தியிருக்கிறாங்க. இந்த கூட்டமைப்பினுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சைனாவினுடைய வைஸ் ஃபாரின் மினிஸ்டர், சரிங்களா, ஃபாரின் மினிஸ்டருக்கு கீழே இருக்கக்கூடியவர். ஸோ இந்த ஃபோரம் எதற்கு கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக ஒரு அலையன்ஸை கிரியேட் பண்ணணும். இன்டெரக்டாக இந்தியாவை புறக்கணிச்சிட்டு மற்ற நாடு எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. மால்தீவ்ஸ் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க, பாகிஸ்தான், ஈரான், கென்யா, டான்சானியா, இந்தோனேஷியா, மொரீஷியஸ், செச்சில்ஸ் போன்ற நிறைய நாடுகள் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள். ஆனால் இந்தியாவை இன்வைட் பண்ணல. ஸோ அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எல்லா நாடுகளும் கிட்டத்தட்ட 19 நாடுகள் இந்த ஃபஸ்ட்டு மீட்டிங்கை அட்டன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு
இந்தியாவை அவமானப்படுத்தும் விதத்தில் ஒரு செய்தியை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படி செய்தி போடுவாங்கள்ல, பார்த்தியா அவனை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் கூட எல்லாருமே சீனாவோட ஃபோரமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, பேசுகிறாங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்ற மாதிரி சைக்காலஜிக்கலாக நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மால்தீவ்ஸ் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த ஃபோரமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, அஃபீஷியல் ரெப்ரசன்டேஷன் எதுவுமே இல்லை. முன்னாள் பிரசிடென்ட் ஒருத்தர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு, அது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லி சீனாவுக்கு ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியாவையும் வந்துட்டு சைனா வந்து இந்த விஷயத்தில் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவும் என்ன சொல்லியிருக்கிறாங்க இப்போ அப்படின்னா, நாங்களும் இந்த ஃபோரமோட ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலை, எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சீனா சொன்னது இந்தியாவை தவிர எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்தோனேஷியாவும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடாது, ஆனால் பண்ணிட்டாங்க. மற்ற நாடுகள்கிட்ட இருந்து நம்ம பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. மியான்மராக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இல்லை ஆஃப்ரிக்கன் நேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தான், மற்றவங்க எல்லாருமே வந்து டெவலப்பிங் கண்ட்ரீஸ் சைனாவினுடைய அந்த டெட் ட்ராப்பில் வந்துட்டு மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய நாடுகள். சரி, ஓகே, இந்தோனேஷியாவும் அவங்களுடைய பாலிசியை பெரிய அளவுக்கு சீனாவுக்கு அகென்ஸ்டாக மாற்றணும், அதை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வருங்காலத்தில் கண்டிப்பாக வந்துட்டு மாற்றுவாங்க. இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். சீனாக்குள்ளே மிகப்பெரிய போராட்டம் இந்த வீக்கெண்ட்லேருந்து, இந்த சனி ஞாயிறுலேருந்து பல நகரங்களில் போராட்டம், கிட்டத்தட்ட 12க்கும் அதிகமான நகரங்களில் போராட்டம். குறிப்பாக பீஜிங் முக்கியமான சிட்டி, அங்கே ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் ஷாங்காயிலையும் மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட். ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட்லாம் வந்துட்டு எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், சைனாவில் வந்து இந்த 0 கோவிட் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு மக்களை போட்டு பாடாப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. நிறைய இடங்களில் அப்பார்ட்மெண்ட்லேருந்து மக்கள் வந்து வெளியே போகக்கூடாது, கோவிட் கண்டெய்ன்மெண்ட் ஜோன் அப்படின்னா அவங்க வந்து வெளியே எங்கேயுமே போக முடியாது, அந்த ரோடை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. நிறைய இடத்துல ஃபேக்ட்ரிஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க அந்த அதுக்குள்ளேயே தான் வந்து குவார்ட்டர்ஸ், ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க, அங்கேயே தான் வந்து அவங்க தங்கி வந்துட்டு வேலை பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போது ஜிசியாங் ப்ராவின்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், உரும்கி அப்படின்ற ஒரு அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஃபயர் பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதில் 10 பேர் உயிரிழந்துட்டாங்க. ஸோ உயிரிழப்புக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபயர் சர்வீஸ் அந்த வாகனம் வந்து டைமுக்கு வர முடியல, நிறைய இடத்துல கோவிட் பேரியர்ஸ் இருந்தது. ஈவன் அந்த அப்பார்ட்மெண்ட் கிட்டேயே அந்த ஃபயர் சர்வீஸ் வாகனம் வந்து போக முடியல, ஏன்னா பெரிய ஒரு பேரியர் போட்டிருந்தாங்க. ஸோ தள்ளி இருந்து தான் வந்துட்டு அவங்க தண்ணியவே பீச்சு அடித்தாங்க, தண்ணி வந்துட்டு சரியாக விழலை அப்படின்ற அந்த ஃபஸ்ட் ரீசன் சொல்கிறாங்க. செகண்ட், அந்த பில்டிங்கில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து அரசாங்க அதிகாரிகளால் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி வந்துட்டு பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க கோவிட் பாசிட்டிவ் இல்லை வந்து சஸ்பெக்டட் ஃபார் கோவிட். ஸோ அதனால் அவங்கள தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படி. ஸோ அதனால் அவங்களால சீக்கிரம் வந்து தப்பிச்சு வர முடியலை. செய்தியெல்லாம் பெருசாக பரவுனதுக்கப்புறம் தான் அந்த லாக் எல்லாமே வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜிசியாங் ப்ராவின்ஸில் தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு போராட்டம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது அப்படியே வந்து மெயின்லேண்ட் சைனாவில் வந்து பற்றிக்கிச்சு. நிறையா முக்கியமான நகரங்களில் இப்பயும் போராட்டம் நடந்து வந்துட்டு இருக்கிறதா வந்துட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக போராட்டக்காரர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு எம்டி பேப்பர், ஒரு ஒயிட் ஷீட்டை பிடிச்சிட்டு வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுருக்கிறாங்க. என்ன மீனிங் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எதை போட்டாலும் வந்துட்டு நீங்கள் சென்சார் பண்ணிடுவீங்க, எங்களுடைய எந்த கருத்துக்களையும் வந்துட்டு நீங்கள் வெளி உலகத்துக்கு காட்ட போகிறதில்ல, அதனால் நாங்கள் ஒரு எம்டி பேப்பரை வந்துட்டு நாங்கள் வச்சிடறோம் அப்படின்னு பயங்கரமான ஒரு சம்மட்டி அடிய ஒரு மெசேஜை வந்து சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஈவன் அவங்க ஓப்பனாக வந்து என்ன கத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்டெப் டவுன் ஜி ஜின்பிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்லோகன்ஸ்லாம் நம்ம சைனாவில் அவ்வளவு ஈஸியாக பார்த்துட முடியாது. பல இடங்களில் போலீஸுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. நிறைய இடத்துல வந்து அவங்க பெப்பர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வந்துட்டு வீசியிருக்கிறாங்க. இன்னமும் ஷாங்காயில் போலீஸ் டெப்ளாய்மெண்ட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கிறதா வந்துட்டு கூறப்படுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, சைனாவில் கோவிட் கேசஸ் வந்து பயங்கரமாக தாறுமாறாக இன்க்ரீஸ் ஆகி வந்துட்டு இருக்கு. ஒரு கடந்த 4 நாட்களாக ஒரு நாள் டெய்லி கேஸ் ரெக்கார்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நியூ கேசஸோட எண்ணிக்கை வந்து 40,000க்கும் மேலே. ஸோ எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அந்த 0 கோவிட் பாலிசினால கோவிட் கேசஸ் எல்லாம் குறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கேசஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் அடுத்த மாதம் வந்து இந்த நியூ இயரை ஒட்டி லாக்டவுன் எல்லாத்தையுமே வந்துட்டு அரசாங்கம் நீக்கிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இப்போது கோவிட் கேசஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. லாக்டவுன் வந்து இன்னமும் ஒரு 4-5 மாதம் தொடரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு செய்தியெல்லாம் வந்தோடனே மக்கள் நிறையா பேருக்கு வந்துட்டு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. ஸோ ஜிசியாங் ப்ராவின்ஸில் நடந்த அந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு தீப்பொறி மாதிரி எல்லாரும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோவத்தை வந்து இப்போ வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிறையா விஞ்ஞானிகள், நிறையா பத்திரிகையாளர்கள்லாம் சைனீஸ் கவர்மெண்ட்டை போட்டு பயங்கரமாக விமர்சித்து தள்ளுறாங்க. குறிப்பாக ஒருத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவ்வளோ வேக்சினை வந்துட்டு நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம், எல்லா டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கும் கொடுத்தோம், எங்கள் கண்ட்ரியில் 100% வேக்சினேஷன் வந்துட்டு முடிச்சிட்டோம், 3rd டோஸ் வந்துட்டு 100% வந்துட்டு நாங்கள் முடிக்க போகிறோம் அப்படின்னு சீனா என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் சைனீஸ் வேக்சின்ஸ் வந்துட்டு அட்டர் ஃபெயிலியர் அப்படின்றத நிரூபிக்கிறது தான் இந்த சம்பவம். திருப்பியும் கோவிட் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
நிறைய பேர் சைனாவோட பாலிசியை தாறுமாறாக விமர்சித்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஜீரோ கோவிட் பாலிசி இருக்குல்ல, அது வந்து சாத்தியமே வந்துட்டு கிடையாது. ஆனால் ஜி ஜின்பிங் வந்து அவருடைய பிடிவாதத்தினால அவருடைய ஒருத்தரோட முடிவு தான் வந்துட்டு அது யார் பேச்சுமே கேட்காம இந்த மாதிரி வந்து பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மாவோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிட்டுக்குருவிகள் வந்து சீனாவில் நிறையா இருந்தது. நிறையா வயலில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் வந்துட்டு அது சாப்பிட்டு விவசாயிகளுக்கு நிறையா நஷ்டம் ஏற்படுது அப்படின்ற மாதிரி செய்தி வந்தோடனே மாவோ என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த சிட்டுக்குருவிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு கொல்றதுக்கு வந்துட்டு உத்தரவு போட்டார். பல லட்சக்கணக்கான சிட்டுக்குருவிகளை வந்துட்டு அந்த ஒரு நபர் சொன்ன அந்த கருத்தை கேட்டுட்டு செயல்படுத்துகிறாங்க. அதுதான் வந்து சர்வாதிகார நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயம். அனலைஸ் பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, ஸ்டடி பண்ண மாட்டாங்க, ஆய்வு பண்ண மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி ஜி ஜின்பிங் வந்து இந்த ஜீரோ கோவிட் பாலிசி அப்படின்றத பிடிச்சி வந்துட்டு அவர் தொங்கிட்டு இருக்கிறாரு. சொல்ல மறந்துட்டேன், அந்த சிட்டுக்குருவிகள் வந்து கொல்லப்பட்டதுனால என்ன ஆச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூச்சிகள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு, பயிர் சேதமாக ஆரம்பிச்சிருச்சு. சிட்டுக்குருவிகள் வந்துட்டு நிறையா பூச்சிகளை வந்துட்டு சாப்பிடும். பூச்சியோட எண்ணிக்கை வந்துட்டு பயங்கரமாக பெருத்து போச்சு. அது ஒரு பெரிய பிழை அப்படின்னு சொல்லிட்டு மாவா வந்து அதற்கு அடுத்து தான் ரியலைஸ் பண்ணார். ஆனால் அதற்குள்ள பெரிய டேமேஜ் வந்துட்டு ஏற்பட்டுருச்சு. இப்போ அதே மாதிரி தான் ஜி ஜின்பிங் வந்து நிறையா தவறிழைச்சு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து உணரும் காலம் வரும், கண்டிப்பாக வந்துட்டு வரும். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக அவர் நினச்சா கூட நடந்த அந்த மிஸ்டேக்ஸ் வந்துட்டு சரி பண்ண முடியாது. இப்போ சைனாவினுடைய பொருளாதாரமும் ரொம்பவே ஸ்லோவாகிடுச்சு. இப்போ கவர்மெண்ட் வந்து நிறையா மானிட்டரி ஹெல்ப் பண்ணலாம், நிறையா கம்பெனிஸ் வந்துட்டு லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் சைனாவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு புது லோன் எடுத்துக்கிறதுக்கு தயங்குறாங்க. கவர்மெண்ட்டோட இன்சென்டிவ் எடுத்துக்கிறதுக்கு கூட வந்துட்டு தயங்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பிரைட்டான ஃபியூச்சர் ஜி ஜின்பிங்க்கு கீழே தெரியலை. அதான் ஜி ஜின்பிங் ஜெயிச்ச உடனே ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் ஹாங்காங்லேயும் வீழுது, பீஜிங்லேயும் வந்துட்டு வீழுது. இப்போ போராட்டம் ஆரம்பித்த உடனே கடந்த 4 நாட்களாக சைனாவினுடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்து சரிவில் தான் வந்துட்டு இருக்கு. சைனாவினுடைய யுவான் கரன்சி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்க டாலருக்கு நிகராக வீழ்ச்சி அடைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி ஜி ஜின்பிங் வந்து சீனாவினுடைய நலனுக்கு எதிராக பல காரியங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு. எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரில. ஜி ஜின்பிங்கினாலேயே சீனாவினுடைய அந்த ஒரு வீழ்ச்சியும் ஏற்படுமோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சீனாவில் இருக்கிறவங்க அச்சப்படுறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து 2 முக்கியமான விஷயம் பார்த்தோம். ஒன்று, இந்திய பெருங்கடலில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோல்டு வார், நம்மளுடைய அந்தமான் ஐலாண்ட்ஸை நம்ம எப்படி டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம், அதை ஒரு முக்கியமான பேஸாக வச்சு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அடுத்து இன்னொரு பக்கம் சீனாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம், அதை வந்து பயங்கரமாக அவங்க சென்சார் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பாதி செய்தி தான் வந்துட்டு வெளியே வந்திருக்கு. நிறையா பத்திரிகையாளர்கள்லாம் வந்துட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு பிபிசி ஜேர்னலிஸ்ட்டை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பெரிய பெரிய விஷயமா வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் இந்த வீடியோ சம்மந்தமாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயத்த மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு கொண்டு போகிறப்ப தான் இந்த வீடியோ இன்னமும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஜெய்ஹிந்த்.